ஹோம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். வாழைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அதுக்கு ஒரு வாழைக்காய் வாங்கி இந்த பாருங்கள் நறுக்கி வச்சுருக்கேன். இது கருவேப்பிலையும் அதில் போட போகிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகு, சீரகம், சோம்பு 3 அரைச்சி இந்த தூள், கடுகு, உளுந்த பருப்பு, உப்பு, ஆயில் நம்ம தேவை. நம்ம வந்து ஒரு வாழைச்செடியில் தண்ணி வச்சுக்கணும். வாழைக்காயை நறுக்கின வாழைக்காயை வந்து நம்ம அதில் வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து அதில் வேகட்டும். இங்கே பாருங்கள் 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வாழைக்காயை அரைச்சி எடுத்துருவோம். எடுத்துகிட்டு வறுக்க வேண்டியதான். சட்டி வச்சாச்சு அடுப்பில். இங்கே பாருங்கள் வானல் சட்டி வச்சுருக்கேன். இது வந்து காஞ்சலும் நம்ம வந்து ஆயில் சேர்த்துருவோம். ஆயில் வந்து கொஞ்சம் கூடவே தான் சேர்க்கணும். ஒரு புளிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொதி வந்துருச்சு. நம்ம வந்து கடுகு உளுந்த பருப்பு போட்டுடலாம். அதோட கருவேப்பிலையும் போட்டுருவோம். கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம இப்போ வாழைக்காயை போட்டுடலாம். மிளகாத்தூள் வந்து காரம் எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் போடுறேன். மிளகு, சீரகம், சோம்பு, இது வந்து மிளகு, சீரகம், சோம்பு அரைச்சிருக்கேன். நான் அதில் 1 டீஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு வந்து பார்த்து போடுங்க, ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது. கொஞ்சமாக போட்டுக்கோங்க உப்பு. அப்புறம் போட்டுக்கலாம், வேண்டாம். கிண்டி விட்டுருங்க. நம்ம வந்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம ஆயிலே நம்ம வந்து கிண்டி வேகிற வச்சும் இல்லை மொறுன்னு வர்ற வச்சும் வறுத்துக்க வேண்டியதுதான். இது பாருங்கள், நமக்கு சூப்பரான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதில் வந்து 2 கருவேப்பிலை போடுவோம். கருவேப்பிலையை போட்டு அவ்வளோதான், இறக்க வேண்டியதுதான். இந்த வாழைக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். இது வந்து பருப்பு குழம்புக்கு, சாம்பாருக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.